நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் 2 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டுமே சினை மாடுகளாக விற்பனைக்காக இருக்குதுங்க ஒரே இடத்துல. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு டீட்டெயிலுமே வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தற்போதைக்கு இப்போ தான் மடி எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குதுங்க. இன்னும் 15 நாள் பக்கமாகவே கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல கறவை கொடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல வெயில் கிளைமேட்டாக தாங்கி இருக்கக்கூடிய மாடுங்க. 4 பல் தலையீத்து மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. சுழி தெளிவாக இருக்குதுங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேட்சில் வளர்ந்த மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 69,000 சொல்லியிருக்கிறாங்க. பட் ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இன்னொரு 2வது மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே பார்க்கலாங்க. நம்ம 2வது பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவலை சட்டை சினை மாடுங்க. மாடு 4ஆம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு மொட்டை டைப் மாடுங்க. பல்லு சேர்ந்துருச்சுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. தற்போதைக்கு நிறை மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று போட்டுருங்க. 4ஆம் ஈத்து சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 20 லிட்டரு கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. சுழி தெளிவாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 70,000 சொல்லிக்கிறாங்க. இந்த விலையுமே ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. 2 மாடல் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை கூட செக் பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க வெவ்வேறு பகுதிகளிலிருந்து. சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.